டக்கு டக்குன்னு டக்கு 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 டக்கு. வெல்கம் டு அவர் சேனல் டக்கு டக்கு டக்குன்னு. இன்றைக்கி நம்ம டக்குன்னு செய்ய போகிறது தூதுவளை துவையல். தேவையான பொருட்கள்: வெங்காயம், புளி, மிளகாய், பூண்டு, தூதுவளை, மிளகு. தேவையான அளவு எடுத்துக்கிறோம். இப்போது கடாயை ஹீட் பண்ணி அதில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். அடுத்து அதில் மிளகாய் போட்டுக்கிறோம். அது கொஞ்சம் நல்லா லைட்டாக வதங்கணும். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை போடுறோம். சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 போதும். இது கொஞ்சம் வதங்கின உடனே மிளகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். அடுத்து பூண்டு 4 பீஸ் கிட்ட போட்டுக்கிறோம். அடுத்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அது தூதுவளையை அதில் போட்டு நல்லா வதக்கணும். இப்போது கொஞ்சோண்டு புளி போட்டுக்கிறோம். இதெல்லாம் நல்லா சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறோம். இப்போது இதெல்லாம் ஜாரில் எடுத்து வச்சு தேவையான அளவு உப்பு, தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான், தூதுவளை ரெடி துவையல். இது சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்கும். இதை சாப்பிட்டா எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.